ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மதி ஹோம். நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் மதுரை போயிருந்தோம்ல, அப்போ எடுத்த ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் தான். அது ரொம்ப அழகான கிளிப்பிங்ஸு. நான் அதை எந்த வீடியோ கூட ஜாயின் பண்ணி போடுறதுன்னு தெரியாமல் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் சரி, இதை தனியாக ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது என்னென்னா, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி டூரிஸ்ட் வீடியோலாம் கிடையாது. இது பேர்ட்ஸ் லவர்ஸ்க்கான வீடியோ. அதாவது பெட்டு அனிமல் வளர்க்குறவங்க இன்ட்ரெஸ்டானவங்களுக்கான வீடியோ இது. அவங்க ஃப்ரெண்டு சொல்லியிருந்தேன்ல, அவங்களோட கடையில் போய் பார்த்தோம். நாங்கள் எதுவும் வாங்க வேணாம்னு நினச்சிட்டு தான் போனோம். அங்கே என்ன இருந்துச்சுன்னா, ஃபிஷ்ஷு, அப்புறம் வெரைட்டி ஆஃப் ஃபிஷ் டேங்க்கு வெரைட்டி, ஃபிஷ் டேங்க்குள்ளே வைக்கிற டெக்காரு, அப்புறம் கிளி, முயல், பூனை, வான்கோழி, எக்ஸ்ட்ரா நிறைய இருந்துச்சு. எல்லாமே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எதுவுமே வாங்க வேணாம், சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு டைம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி, சும்மா போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தாங்க தெரியும், பெட் அனிமல் வளர்த்துனா இவ்வளோ ஹாப்பியாக அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் நாங்கள் டைரெக்டாக பார்த்ததுக்கப்புறம் அந்த ஃபிஷ் டேங்க்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது பக்கத்தில் நின்று வீடியோ எடுக்கும் போதே அதை வாங்கிட்டு போயிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. பட் நாங்கள் 2 பேரும் ஷிஃப்ட்டுக்கு போயிடுவோம், எந்த ஷிஃப்ட்டு மாறி போவோம் எக்ஸ்ட்ரா. ஸோ எப்போ வீட்டில் இருப்போம் என்னன்னே தெரியாது. ஸோ நாங்கள் சமைக்கிறதா பெருசு. ஸோ வீட்டில் பெட்டு வளர்த்து அதுக்கு நம்ம தனியாக எதுவும் ஸ்பெஷல் கேர் எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால தான் நாங்கள் எதுவும் வாங்கலை. இந்த வீடியோ பேர்ட்ஸு, அப்புறம் பெட் வளர்க்குறவங்களுக்கு பிடிச்ச வீடியோ. இதில் டீட்டெயிலாக எதுவுமே கிடையாது. இதில் நேச்சுரல் சவுண்டோடு தான் போட்டிருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபிஷ் டேங்க், வெரைட்டி ஆஃப் டேங்க்கோட இதுவும் கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த கடையோட நேம் நான் இதில் மென்ஷன் பண்ணலை. ஏன் அப்படின்னா சில இஷ்யூஸ். ஸோ அந்த கடையோட நேம் மென்ஷன் பண்ணல. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை பார்க்கலாம். யூடியூப் சேனல்லாம் இந்த நேச்சுரலான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.